ஸோ ஹாய் ப்ரோ, என்ன பார்த்தீங்கன்னா சாய். நம்ம கிணச்சி அண்ணா நகர்ல இருக்கு. ஸோ எப்பவுமே நம்ம ரெகுலரா எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஷிட்ஜூஸ். ஸோ ரொம்ப காம்பாக்டா இருப்பாங்க. ஸோ பியூர் ஷிட்ஜூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்காங்க ஷிட்ஜூஸ். ஸோ எக்ஸாட்டிக் கலர்ஸும் இருக்கு. ஸோ இந்த கலர்ஸ் மட்டும் இல்லாம ஜெட் பிளாக் இருக்கு அண்ட் ஃபுல் கேரமல் கலர் இருக்கு ஷிட்ஜூல. ஸோ ஷிட்ஜூஸ் தான் நம்ம கீழே 8 இருந்து ஸ்டார்டிங் இருக்கு ப்ரோ. ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் குவாலிட்டி அண்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் டிஃபர் ஆகும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 40 days ஆகுது. ஸோ இந்த 2 பீஸ் 32 days ஆகுது. ஸோ கலர் பொறுத்து உங்களுக்கு பிரைஸ் மாறும். அதே மாதிரி நம்ம கையில வித் கேசிஐ பேப்பர்ஸ் ஷிட்ஜூஸ் இருக்கு. அதெல்லாம் பிரைஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வரும். பட் ஷிட்ஜூஸ் எப்பவுமே 8K இருந்து ஸ்டார்டிங் இருக்கு நம்ம கிணல்ல. ஸோ ஆல் ஓவர் சவுத் இந்தியா ஷிப்மெண்ட் பண்றோம் பப்பீஸ். சேஃபா உங்க கையில ரீச் ஆயிடும். என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 6369174380. தேங்க்யூ.